ஸோ இது சொல்லிக்கலாம் டெவலப்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு. இந்த டாபிக் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டாபிக் ஆஃப் எக்கானமி. ஸோ எக்கனாமிக்ஸில் நமக்கு நேச்சர் ஆஃப் எக்கனாமிக்ஸ் கீழே இது நம்ம பார்க்கலாம். அண்டர்ஸ்டாண்டிங் டெவலப்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸ், மெஷர்மெண்ட் அண்ட் சஸ்டைனபிலிட்டி. ஸோ டெவலப்மெண்ட்டு நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம் அப்படின்றது தான். டெவலப்மெண்ட் பற்றி என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. டெவலப்மெண்ட் அப்படின்றது ஒரு பர்டிகுலர் ஃபீல்டில் ப்ராக்ரெஸ் ஆகிறது தான் டெவலப்மெண்ட். ஸோ இதை இப்போ எக்கனாமிக் ஆஃப் அ கண்ட்ரி, அதாவது எக்கனாமிக் ஃபீல்டில் டெவலப்மெண்ட் ஆனது கண்ட்ரி ஆச்சு அப்படின்னா அதை நம்ம எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பர்சன் டு பர்சன் சேஞ்ச் ஆகும். திஸ் ஒன் இஸ் ஒரு காமனாக ஒரு டெவலப்மெண்ட்னா என்ன அப்படின்னு ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு பார்க்கலாம். இட் டிஃபர்ஸ் பர்சன் டு பர்சன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுமே இது நம்ம லைஃபுக்கு எடுத்துக்கலாம். டெவலப்மெண்ட்னா நம்ம ப்ராக்ரெஸ் ஆகிறது, தென் ஃப்ரீடம் டு க்ரோ, பெட்டரிங் ஆர் செல்ஃப்ஸ், நெவர் எண்டிங் ப்ராசஸ். டெவலப்மெண்ட் ஸோ அது க்ரோ ஆகிட்டே இருக்கும், நமக்குள்ளாடி இருந்து க்ரோ ஆகும். தென் அட்வான்ஸ் பார்ட் ஆஃப் டெய்லி லைஃப் ஒரே மிஸ்டேக்கை திருப்பி பண்ணாமல் இருக்கிறதும் ஒரு டெவலப்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க. தென் மூவிங் ஃபார்வர்ட், ஸோ அதே விஷயத்துலேயே இல்லாமல் ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் போகிறதும் இட் இஸ் ஆல்சோ டெவலப்மெண்ட். தேவையான டைரெக்ஷனில் நம்ம ப்ராசஸ் க்ரோ ஆகிருக்கிறதும் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா மணி மட்டும் டெவலப்மெண்ட் கிடையாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ see now, every human being has an ambition or desire of his or her own to achieve progress in life. லைஃப்பில் ப்ராக்ரெஸ் ஆகிறதுக்கு அவங்களுக்கு ஆசைகள், தனி ஆம்பிஷன்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம கண்ட்ரிக்கு கம்பேர் பண்ண போகிறோம். பிகாஸ் ஆஃப் இட் இஸ் எக்கானமிக் டெவலப்மெண்ட். ஸோ நம்ம கண்ட்ரிக்கு பார்க்கும்போது நம்ம ஒரு கண்டினியூவோட அச்சீவ்மெண்ட் ப்ராக்ரெஸ் பார்க்கணும். if our thinking turns towards progress and about the ways to achieve the many goals of progress, it leads to development. That's we know. ஸோ நிறைய கோல்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுறது தான் டெவலப்மெண்ட். ஸோ இந்த சார்ட்டில் இருந்தே நம்ம பார்க்கும்போது டெவலப்மெண்ட் அப்படின்றது என்னது, குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறது. குவாலிட்டி ஆஃப் லைஃப்னால் இன்கம் பண்ணுறது, எஜுகேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறது, ஹெல்த் நியூட்ரிஷனை பெட்டர்மெண்ட் பண்ணுறது, பாவர்ட்டியை கம்மியாக வச்சுக்கிறது, எல்லாருக்குமே ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறது. இது எல்லாமே டெவலப்மெண்ட். ஸோ டெவலப்மெண்ட்னால் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. சச் as இன்கம் ஹையர், எஜுகேஷன் பெட்டர் ஒன், ஹெல்த் அண்ட் நியூட்ரிஷன், லெஸ் பாவர்ட்டி. ஸோ இதெல்லாம் இருந்தது ஒரு கண்ட்ரிக்கு அப்படின்னா we are in good economic development சொல்லலாம். So the term economic development refers to overall growth of all sectors of economics. ஸோ எக்கனாமியில் உள்ள எல்லா செக்டார்லேயும் க்ரோத் இருக்கணும் பை அடாப்ட் ஆஃப் நியூ டெக்னாலஜிஸ். ஸோ என்னது, நம்ம நியூ டெக்னாலஜிஸ் அடாப்ட் பண்ணணும். நம்ம we are improving our economic development in all the sectors. ஸோ இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்குன்னா புது டெக்னாலஜி அப்ளை பண்ணி அதில் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறோம். இந்த மாதிரி we are inculcating technologies too. The term economic development refers to overall growth of all sectors of economy by adoption of new technologies. Okay, then economic development improves the living standard of the people as well as the status of the country. கண்டிப்பாக ஸோ பீப்புளோட வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும், ஆஸ் வெல் அஸ் கண்ட்ரியோட தரத்தையும் அது இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இப்போ நம்ம ஒரு கண்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா பீப்புள் ஆர் ஹாப்பிலி லிவிங் தேர் ஸ்டாண்டர்ட்ஸ் ஸோ தட் அது ஈக்குவலாக கண்ட்ரியோட எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ தட்ஸ் வாட் தே ஆர் சேயிங். Economic development improves the living standards of the people as well as status of the country. So that is what about the first introduction part about the development. So development na people oda country oda development. So persons each எல்லாருமே இதில் ஸ்டாண்டர்ட் ஆஃப் இதை இம்ப்ரூவ் பண்ணும்போது கண்டிப்பாக எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் இஸ் அபவுட் இண்டிகேட்டர்ஸ் ஆஃப் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்.